ஒரு சீக்ரெட் விசாஸ், ஒரு கிராமத்து பார்வை. இது வந்து உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கடந்த கால நிகழ்வுகள் இதெல்லாம் இருக்கும் உங்கள் வீட்டில். இதெல்லாம் சின்ன சின்ன கோழிகள், ஆடு, மாடு மாதிரிலாம் இருக்கும். சின்ன பசங்க வந்து விளையாடிருக்காங்க, கிரிக்கெட் விளையாடுறாங்க. அற்புதமான விஷயம். இந்த மாதிரி பசுமையான சூழல்களில் எல்லாருமே உங்கள் வீட்லேயும் உங்கள் சின்ன சின்ன வயசுகளில் நடந்து விளையாடிட்டுருப்பீங்க. ஒரு பசுமையான நினைவுகள் இதெல்லாம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே விஷயம் நடந்துட்டுருக்கு. இது மாதிரி நிறைய கடந்த கால நினைவுகள் வரும். நாய், உங்கள் வீடு தெரு தெரிந்திருக்கும். பறவைகள், ஆடு மேய்கிறது, ஒரு கிராமத்து பார்வை. இந்த மாதிரி இப்போ பசுமையான நினைவுகள் வந்து ரொம்ப ரொம்ப லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத நினைவுகள். ஒரு பறவை வந்து அந்த தேடுது, விஷயம். அழகான இதுதான் கிராமத்து வாசனைங்கிறது. பாருங்களேன், இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு நம்முடைய நிறைய நிகழ்வுகளில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இதெல்லாம் நிறைய மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள். அற்புதமான விஷயம். இந்த ஏரியா நாயகன் சந்திரன் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வீடியோ சந்திரனுக்காகத்தான். பாருங்கள், நம்மளுடைய ஒரு செல்ல எங்கள் சந்திரன் வந்து அழகான அற்புதமான பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு குழந்தைகளுடைய பாப்பா. இப்போ தட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சிகள், கோழி, ஆடு எல்லாமே இருக்குது. இந்த கிராமத்து வாசனைகள், மலர்கள், பூ மலர்கள் நான் பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமாக இருக்கும். குழந்தைகளுடைய பெரிய ஒரு ரம்மியமான ஏற்றுக்கள். உங்களுடைய இது மாதிரி நினைவுகள் இருந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். நிறைய பேர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம், நிம்மதியை தேடி எங்கேயோ போயிட்டுருக்காங்க. இது மாதிரி சின்ன சின்ன நினைவுகளை நினச்சி பார்த்தாலே நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும் நண்பர்களே. அதனால் நம்ம சந்தோஷம், மகிழ்ச்சி நம்மகிட்டே இருக்குது. மீண்டும் ஒரு இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்வோம். நம்முடைய தலைமுறைக்கு இந்த மாதிரி விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, இயற்கையை சொல்லிக் கொடுங்க. இயற்கை சார்ந்த நேசிங்க. கண்டிப்பாக வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷம். நன்றி. வந்து சேனலை பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.